வணக்கம் இசை விரும்பிகளே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹோம் ஆடியோ சிஸ்டத்துக்கான 2.1 ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் அப்படின்னா அதில் லெஃப்ட் சேனலுக்கான ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம், ரைட் சேனலுக்கான ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம், கூடவே ஒரு சப்வூஃபர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுவே ஸ்டீரியோ ஆடியோ சிஸ்டமாக இருந்ததுன்னா லெஃப்ட் சேனலுக்கு ஒரு ஸ்பீக்கர், ரைட் சேனலுக்கான ஸ்பீக்கர் மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியும். 5.1 ஆடியோ சிஸ்டம் அல்லது 5.1 ஆம்பிளிஃபையர் அப்படின்னா அதில் ஃப்ரண்ட் லெஃப்ட் சேனல், ஃப்ரண்ட் ரைட் சேனல், சரவுண்ட் லெஃப்ட் சேனல், சரவுண்ட் ரைட் சேனல், சென்டர் சேனல், கூடவே ஒரு சப்வூஃபர், மொத்தம் 6 சேனல் நம்ம அவுட்புட் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிஸ்டம் ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர். கொஞ்சம் ஹெவியாக பேஸ் கேட்குறவங்க அதிகமாக சப்வூஃபரை யூஸ் பண்ணி பயன்படுத்துவாங்க ஆடியோ சிஸ்டமில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு 2.1 ஆடியோ சிஸ்டத்துக்கான ஆம்பிளிஃபையர் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, கூடவே இதில் என்ன நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், இதனுடைய ஆடியோ சாம்பிள் டெஸ்ட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆம்பிளிஃபையருடைய ஃப்ரண்ட் பேனலில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ இன்புட்டுக்காக பகாரியா கம்பெனியினுடைய யூஎஸ்பி, ப்ளூடூத், மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் கொண்ட கூடவே எஃப்எம் இருக்கக்கூடிய டிஜிட்டல் ஆடியோ பிளேயர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பென்ட்ரைவ் மூலியமாகவும் மைக்ரோ எஸ்டி கார்டு மூலியமாகவும் MP3 சாங்ஸில் 320 kbps, 128 kbps, 256 kbps ஃபார்மேட் எல்லாமே ப்ளே ஆகும். ஃப்ளாக் அண்ட் வேவ் ஃபார்மேட்டில் பேசிக் ஃபார்மேட்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் கொஞ்சம் நல்லாவே எடுக்குது இந்த பகாரியா ஆடியோ பிளேயரில். ஃப்ரண்ட் பேனலில் ஆக்ஸ் இன்புட் இருக்குது, பேக் சைடு RCA சாக்கெட்லேயும் நம்ம ஆக்ஸ் இன்புட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு டாகல் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். இந்த சுவிட்ச் வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் இன்புட் பேக் சைடு RCA சாக்கெட் வழியாக கொடுக்குறத ஸ்விட்ச் பண்ணுறதுக்கும், USB பிளேயர் வழியாக ஆடியோ இன்புட் போகிறத ஸ்விட்ச் பண்ணுறதுக்கும் செலக்டர் சுவிட்சாக கொடுத்துருக்கோம். இந்த சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் இன்புட் வழியாக ஆடியோ வரும், கூடவே இந்த USB ஆடியோ பிளேயருக்கு போகக்கூடிய பவர் சப்ளையும் கட் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம வயரிங் பண்ணியிருக்கோம். அடுத்து வால்யூம் கண்ட்ரோல்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேஸ்க்கான கண்ட்ரோல், இங்கே ட்ரபிளுக்கான கண்ட்ரோல், பேலன்ஸ் இருக்க இந்த கண்ட்ரோலை சப்வூஃபருக்காக யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஆம்பிளிஃபையருக்கான பவர் ஆன் ஆஃப்காக ஒரு 6-பின் டாகல் சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து ஆம்பிளிஃபையருடைய பேக் சைடு வியூவை அப்படியே ஆம்பிளிஃபையரை திருப்பியே காட்டிடுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா RCA சாக்கெட்டில் ஆக்ஸ் 1 இன்புட்டு ஒரு ஸ்டீரியோ, ஆக்ஸ் 2 ஒரு ஸ்டீரியோ இன்புட்டு, USB ஆடியோ பிளேயர்னுடைய ப்ரீ அவுட்புட்டு இங்கே கொடுத்துருக்கோம். ஏன்னா USB பிளேயர்னுடைய ஆடியோ எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரீ ஆம்பிளிஃபைடு அவுட்புட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு ஆம்பிளிஃபையருக்கு இன்புட்டாக கொடுக்கறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட்டு லெஃப்ட் சேனலுக்கான பாசிட்டிவ், நெகட்டிவ் இருந்து எடுத்துக்கலாம், ரைட் சேனலுக்கான பாசிட்டிவ், நெகட்டிவ் இருந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்வூஃபருக்கான அவுட்புட் பாசிட்டிவ்ங்கையும் நெகட்டிவ் இருந்து எடுத்துக்கணும். பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றிடாமல் கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய ஆடியோ ரிசல்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா USB ஆடியோ பிளேயருக்கான ரிமோட் கண்ட்ரோல். ஆம்பிளிஃபையருடைய இன்சைடு வியூவில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஆம்பிளிஃபையருடைய இன்சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் சப்ளைக்காக 24/0 5 ஆம்பியர், 12/0 1.5 ஆம்பியர், 0-12 1.5 ஆம்பியர் டேப்பிங் கொண்ட நல்ல குவாலிட்டியான காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பவர் சப்ளை ரெக்டிஃபையர் அண்ட் ஃபில்டர் செக்ஷனில் 6 amps டயோடு 4, கெல்ட்ரானில் 4700 மைக்ரோஃபேரட் 50 வோல்ட் கெப்பாசிட்டர் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பவர் ஆம்பிளிஃபையர் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா PA சிஸ்டம்ஸ் பிரியம் ஆடியோஸ் அவங்களுடைய 2.1 ஆம்பிளிஃபையர் கிட்ட யூஸ் பண்ணியிருக்கோம். STK4392 ஃப்ரண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் சேனலுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 2 டிரான்சிஸ்டர் மோனோ சப்வூஃபருக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த STK4392 இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 6 இன்ச்சிலேருந்து மேக்ஸிமம் 8 இன்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் வித் டியூட்டர் அல்லது ஊஃபர் வித் டியூட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் சேனலுக்கு. அடுத்து சப்வூஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10 இன்ச்சிலேருந்து 12 இன்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய சப்வூஃபர் தாராளமாக இந்த லோடுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம், அதாவது இந்த ஆம்பிளிஃபையரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சேம் பிராண்ட்லேயே வந்து 2.1 ப்ரீ ஆம்பிளிஃபையர் போர்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கம்ப்ளீட் கிட்டை பற்றி, இந்த 2.1 காம்போ கிட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ லிங்க்கையும் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த காம்போ கிட்டை யூஸ் பண்ணி ஒரு ஆட்டோமோட்டிவ் ஆடியோக்கான ஆம்பிளிஃபையர் ரொம்ப ஈஸியாக அசம்பிள் பண்ண முடியும். ஏன்னா ஆன் போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே RMC கனெக்டர், வால்யூம் கண்ட்ரோல், சால்டரிங் பண்ணிக்கூடிய டைப்பில் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குது. ஹோம் ஆடியோவுக்கும் இந்த கிட்டு நல்லா இருக்குது, ஆட்டோமோட்டிவ் ஆடியோவுக்கும் இந்த கிட்டு நல்லா இருக்குது. இந்த ஃபுல் கிட்டு வேணும்னாலும் நம்மக்கிட்ட சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது இந்த ப்ரீ ஆம்பிளிஃபையர் போர்டு மட்டும் உங்களுக்கு வேணும்னாலும் தனியாக கிடைக்கும், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் கேட்டலாக் லிங்க் கொடுத்துருக்கேன். அதன் வழியாக கிளிக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடு கொடுத்தீங்கன்னா கொரியர் மூலிமாவோ
ஸ்பீடு போஸ்ட் மூலியமாவோ பார்சல் சர்வீஸ் மூலியமாவோ இந்த போர்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அல்லது இந்த மாதிரியான கம்ப்ளீட் ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம அசம்பிள் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்காக ஒரு 2 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ஆம்பிளிஃபையர்னுடைய இன்சைட் வியூ. ஸோ இப்போ வந்து ஒரு சின்ன சாம்பிள் ப்ளே பண்ணி கேட்கலாம். நான் இப்போது இந்த ஆம்பிளிஃபையரில் லெஃப்ட் சேனலுக்கு ஒரு 8 இன்ச் ஊஃபர் வித் டியூட்டர், ரைட் சேனலுக்கு ஒரு 8 இன்ச் ஊஃபர் வித் டியூட்டர், சப்வூஃபருக்கு 10 இன்ச் சப்வூஃபர் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 12 இன்ச் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆடியோ ரிசல்ட் இருக்குது, கேட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தமிழ் மூவி சாங் ப்ளே ஆகுது எஃப்எம் சேனலில், காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். வேறு சேனல் வச்சு பார்க்கலாம், அதில் வேறு ஏதாவது இடம்பெறும் ஒரே ஒரு விதை, அது என்ன தெரிஞ்சா சொல்லுங்க. விதை அதாவது சீடு. ஸோ திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை அது என்ன தெரிஞ்சா சொல்லுங்க. 0.31 எஃப்எம்க்கான ஆண்டனா கொஞ்சம் ஹைட்டாக கொடுத்தீங்கன்னா நல்ல கிளியரான எஃப்எம் சேனல் ரிசப்ஷன் இருக்கும். தொடர்ந்து கேட்டு இருந்துருங்க. இது ஹலோ எஃப்எம் 106.4 ஹலோ தமிழ் நிகழ்ச்சியில் நான் அஜய் ஹரி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேங்க. செக் பண்ணிக்கோங்க. எந்த பேமெண்ட்டும் பண்ணாம உங்களுக்கு டெபிட் எஸ்எம்எஸ் வந்தா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸி. ஸ்டே சேஃப், பே வித் யுபிஐ. நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவால் பொதுநலன் கருதி வெளியிடப்படுகிறது. இந்த மார்ச் உங்களுக்கு மறக்க முடியாத மார்ச். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து நம்ம கேட்டிருந்தோம் 2023 நமது இந்தியா சார்பாக ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டு ஆஸ்கர் விருதினை வென்ற திரைப்படங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனா நல்லா கொஞ்சம் ஹைட்டாக கொடுத்தீங்கன்னா நல்ல கிளியரான எஃப்எம் சேனல் ரிசப்ஷன் இருக்குது. பிரபலங்களின் பட்டியல் அப்படின்னு பார்க்கும்போது ஏஆர் ரஹ்மான் 81வது ஆஸ்கர் விருதுகளில் டேனி பாய்லின் ஸ்லம்டாக் மில்லினியர் பல பிரிவுகளில் விருதுகளை வென்று இந்தியாவை பெருமைப்படுத்தியது அப்படின்னே சொல்லலாம். பிரிட்டிஷ் இந்திய திரைப்படத்துல சிறப்பாக இசையமைத்ததற்காக ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கர் விருதுகள்ல 3 பிரிவுகள்ல பரிந்துரைக்கப்பட்ட முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையும் பெற்றார். இதில் அவருக்கு இசைக்காக ஒரு விருதும் ஸோ அடுத்து யூஎஸ்பி வழியாக ஆடியோ இன்புட் நான் கொடுக்குறேன். தமிழ் மூவி சாங்கு கண்டினியூவாக ப்ளே பண்ணோன்னா கண்டிப்பாக காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். அதனால் பாஸ் பண்ணி ப்ளே பண்ணுறேன். ஸோ பாருங்கள் என்னுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரியான ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டதுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது இந்த ஆம்பிளிஃபையர் போர்டு மட்டும் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட்ஸை கீழே உங்களுடைய ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து இதேபோல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வித்தியாசமான ஆடியோ ப்ராடக்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.